Hi friends and viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருமே கண்டிப்பா வீடியோவோட டைட்டிலே தெரிஞ்சிருக்கும். இதோட கிராக்கர்ஸோட அன்பாக்சிங் வீடியோ. சோ லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசில கிராக்கர்ஸ் அன்பாக்ஸ் பண்ணோம். இந்த இயர் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ இப்போதான் கொரியர்ல நமக்கு வந்து கிராக்கர்ஸ் வந்து கைக்கு கிடைச்சிருக்கு. சோ இந்த கிராக்கர்ஸ் நம்ம எங்க ஆர்டர் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிவகாசிலே தலை சிறந்த விற்பனையில முதன்மை எடுத்து பிடிச்சிருக்க பிஜிலி கிராக்கர்ஸ் தான் நம்ம இந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பிஜிலி கிராக்கர்ஸ் பற்றி நம்ம சொல்லணும்னா அவங்க கடந்த 16 வருஷமாக அவங்க ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தரமான முறையில் வந்து கிராக்கர்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவை பார்த்தீங்கன்னா சென்னை, ஹைதராபாத், மும்பை, கொச்சின், பாம்பே எல்லா இடத்துலையுமே அவங்களோட சேவையை தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க 70% வரைக்கும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு பல்க் ஆர்டரில் வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் கேஷ்பேக் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அது போக பிஜிலி கிராக்கர்ஸை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோனி எல்இடி டிவி, OnePlus மொபைல் இப்படி எக்கச்சக்கமான கிஃப்ட் ஆஃபரை வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ சரி வாங்க நம்ம இந்த கிஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணலாம்.